வணக்கம். வேல்முருகன் கிச்சனில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது குளிர்காலத்தில் சளி பிடிச்சா அதுக்கு நம்ம தேய்க்கிறதுக்கு ஒரு தைலம் ரெடி பண்ணி காட்ட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் நொச்சி இலை, தைல இலை, நுணா இலை, 1 டீஸ்பூன் ஓமம், பச்சை கற்பூரம், நுணாவோட காய். இது எதுக்குன்னு அப்புறமா நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது நொச்சி இலை பார்க்குறப்போ இந்த பக்கம் பார்த்தா டார்க் க்ரீனாக இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழுப்பு கலரில் இருக்கும். இது நொச்சி இலை. இது தைல இலை. நல்லா இந்த தேய்ச்சிட்டு நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெய் காய்ச்சிட்டு இது எதுக்குன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது கூட நம்ம 1/2 கிலோ தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் 1/2 கிலோ தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி 1/2 கிலோ எண்ணெய்க்கு ஒரு கைப்பிடி தைல இலை. இது பிக்கிறப்பமே நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு கைப்பிடி நொச்சி இலை. இது தைல இலை, இது நொச்சி இலை. இதையும் கொஞ்சம் பிச்சு போட்டுடலாம். இது நுணா இலை. இது கீரைக்காரங்க கிட்ட நீங்கள் சொல்லி அனுப்புனீங்கன்னா நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நொச்சி இலை, நுணா இலை, தைல இலை. இதையும் இதில் பிச்சு போட்டுடலாம். போட்டு இது கூட 1 டீஸ்பூன் ஓமம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட போட்டுடலாம். பச்சை கற்பூரம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பச்சை கற்பூரம் அதில் போடணும். இப்போ எண்ணெய் இதில் ஊற்றிடலாம். 1/2 கிலோ தேங்காய் எண்ணெய்க்கு 3மே ஒவ்வொரு கைப்பிடி இலை. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இலையெல்லாம் பிச்சு போட்டு எண்ணெயை ஊற்றினதுக்கப்புறம் ஓமம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் எண்ணெயை ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணணும். முதலே ஆன் பண்ணாதீங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் காய காய கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிறதுனால பொங்க ஆரம்பிக்கும். நல்ல சிம்மில் நல்ல அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் கூட்டி வைக்கக்கூடாது. ஏற்கனவே நான் சாம்பிராணி தைலம் போட்டிருக்கேன். அது தலையில் தேய்க்கிறதுக்காக, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு. குழந்தைங்களுக்கும் அந்த சாம்பிராணி தைலம் சும்மா ஒரு ட்ராப் எடுத்து உச்சந்தலையில் தேய்க்கலாம், தேய்ச்சி விடலாம். காதுக்கு அடியில், அதாவது நம்ம தாடை நாடி பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து காதுக்கு அடியில் பின்னாடி கொஞ்சமாக ஒவ்வொரு ட்ராப் எடுத்து தேய்ச்சி விட்டுலாம். நல்லா கேட்கும் சளிக்கு. இந்த ஆயில் நொச்சி இலையை பற்றி ஏற்கனவே இந்த சாம்பிராணி தைலம் போடுறதுன்னு சொல்லியிருக்கேன். நொச்சி இலை நம்ம தலையில் உள்ள நீரெல்லாம் எடுத்துரும். நெஞ்சு சளி இருந்தாலும் நல்லா கரைச்சி வெளியில் தள்ளிடும். அதே மாதிரி நுணா இலையும் அது மாதிரி தான். தைல இலையும் 3மே நெஞ்சு சளியை கரைச்சி வெளியில் தள்ளக்கூடியது. குழந்தைங்களுக்குன்னா ஒரு ட்ராப் மட்டும் எடுத்து நடு சென்டரில் உச்சந்தலையில் லைட்டாக தேய்ச்சி விட்டுங்க. நடு சென்டரில் உச்சந்தலையில். மூக்கில் ஒரு ட்ராப் மட்டும் எடுத்து மூக்கில், காது கடியில், நெஞ்சில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் எடுத்து ஆறி இருந்ததுன்னா ஆயில் கொஞ்சம் நான் ஏற்கனவே அதாவது ஒரு கிண்ணத்தில் தண்ணியை சூடு பண்ணி அதில் ஒரு கிண்ணத்தில் 1/4 ஸ்பூன் மட்டும் எண்ணெயை வச்சு தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதை கீழே இறக்கி இந்த எண்ணெயை வைக்கணும். கிண்ணத்தில் தனியாக தண்ணி காய்ச்சிற கிண்ணம் ஒன்று, ஆயில் இருக்கிற கிண்ணம் ஒன்று. தண்ணி காஞ்சி சூடானதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு இந்த கிண்ணத்தை அதில் வச்சு லைட்டாக சூடு பண்ணி அதை எடுத்து நெஞ்சில், விளா எலும்பு கடியில், முதுகு பக்கம் சென்டரில் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா நல்ல சளியெல்லாம் வெளியில் தள்ளிடும். நல்ல ஒரு இலை இது. இது காய வச்சுட்டா, இது பச்சை இலையாக கிடைக்கிறப்போ நீங்கள் நொச்சி, நுணா, தைல இலை இதை ஒரு பானையில் தண்ணியை 3/4 பானை நிரப்பி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த இலையை உள்ளே போட்டு இதே நொச்சி, நுணா, தைல இலையை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு 1 ஸ்பூன் மஞ்சள், 1 ஸ்பூன் ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அந்நேரம் இறக்கிட்டு
ஒரு நீங்கள் ரொம்ப புகையாக பிடிக்காம கொஞ்சம் அந்த புகையை தள்ளி விட்டுட்டு டவல் பெட்ஷீட்டை போட்டு மூடி வேர்வை பிடிச்சிங்கன்னா நம்ம தலையில் உள்ள ஒவ்வொரு வேர்க்கால்கள்ல இருந்தும் நீர், அந்த சளி பிடிக்கிறப்ப நீர் பிடிக்கும்ல, அந்த நீர் தும்மல் இருக்கிறப்போ அந்த நீரெல்லாம் வெளியில் தள்ளுறது நல்லா பார்க்கலாம். நல்ல ஒரு மூலிகை இது. நொச்சி, நுணா, தைலம் 3 சேர்ந்த ஆயில். வேர்வை பிடிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த நொச்சி, நுணா, தைல இலை நம்ம நல்லா காய வச்சுட்டு இது கூட கொஞ்சம் சாம்பிராணி, பூண்டு தோல் இருக்குல்ல அது, இதெல்லாம் போட்டு காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் வெண்கடுகு இதெல்லாம் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுட்டு வீட்டில் சாம்பிராணி போக போட்டிங்கன்னா கொசு தொல்லை போகும். இன்னொன்று, நம்மளுக்கு ஏதாவது தீய சக்தி இருக்குதுன்னு தெரிஞ்சால் விரட்டி அடிச்சிடும் இந்த நுணா இலை. நொச்சியும் அதே மாதிரி தான். சாம்பிராணி போக வீட்டில் போடுறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் கலந்துக்கோங்க. இது கூட மருதாணி விதை, நான் சில மூலிகைகள்லாம் இருக்குது. நான் அது தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது நுணாவோட காய். இது இங்கே சென்னையில் நுணான்றாங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் மதுரை, விருதுநகர் சைடெல்லாம் மஞ்சனத்தி இலைன்னு சொல்லுவோம். இதை காய் இது குண்டு காயாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டு கோடாக இருக்கும். சென்டரில் புள்ளி புள்ளியாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? இது பழுக்க ஆரம்பிக்குது. கீரைக்காரங்க கிட்ட இந்த இலை கேட்குறப்பமே இந்த பழம் கிடைக்குமான்னு கேளுங்க. பழம் கிடைச்சதுன்னா நல்லா கருப்பு பழமாக இருக்கும், கொல கொலன்னு இருக்கும். அது புளிப்பா இனிப்பா துவப்பான்னு சொல்ல முடியாது. அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பழத்தை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. இந்த பழம் நுணா இலையையும் இந்த காயை லைட்டாக தட்டிட்டு இதில் 5 மிளகு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக குடிச்சிங்கன்னா, நம்மளுக்கு யாராவது செய்வனை செஞ்சுருக்காங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக இதை அதை முறித்து எடுத்துரும். இது நான் இந்த ஹேர் ஆயிலில் கூட இந்த இலையை நான் போட்டுக்கேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வீட்டில் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறப்போ நொச்சி, நுணா, தைல எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். இந்த இலை கருகக்கூடாது, நொறுங்கணும். நான் எடுத்து காஞ்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பொங்க ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா பட்டுன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஈரப்பதம் இருக்கிறதுனால நல்ல ஃபுல் சிம்மில் இருக்கணும். குட்டி அடுப்பில் கூட நீங்கள் வச்சு காய்ச்சலாம். பொங்கி வடிஞ்சதுன்னா ஆயில் பட்டதுன்னா நெருப்பு இதாயிரும். அதுக்காகத்தான் சொல்கிறது. கிட்டையே இருந்து நீங்கள் காய்ச்சணும், எந்த ஒரு ஆயிலாக இருந்தாலும். அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரமும் அற்புதமான ஒரு கற்பூரம். பூஜைக்கு நம்ம பயன்படுத்துகிறது தான். இந்த மாதிரி இந்த இதுக்கும் பயன்படுத்துகிறது தான். பாக்கெட்டில், பர்ஸில் பச்சை கற்பூரம் ஒரு துண்டை எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லது. கெட்டது எதுவும் நம்மளை அண்டாது, நல்ல விஷயங்களாகவும் நடக்கும். வேப்ப இலை வாசலில் நம்ம கட்டுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த நொச்சி இலை, நுணா இலை, இந்த ரெண்டும் இதோட நொச்சி, நுணா, வேப்ப இலை 3ஐயும் சேர்த்து வாசலில் கட்டி விட்டுருங்க. இந்த வாரம் கட்டினா அடுத்த வாரம் எடுக்கிற மாதிரி. இலை உங்களுக்கு நிறையா கிடச்சது அப்படின்னா நல்ல வெயிலில் காய வச்சுருங்க. அலசிட்டு நல்லா 4 வாட்டி அலசிட்டு, இதுவும் அப்படி தான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். அலசி எடுத்து காய வச்சுட்டு பவுடராக கூட எடுத்து வச்சுட்டு நீங்கள் வேர்வை பிடிக்கலாம். நல்ல வாசனை வருது பாருங்கள். இந்த ஓமம், இந்த தைல இலை, நொச்சி இலை, இந்த வாசனைலாம் நல்லா இருக்கும். அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, நல்லா பொரிஞ்சிச்சு அப்படின்ட்டு. கருக விடக்கூடாது. எக்காரணத்து கொண்டும் பொரியணும். நம்ம எடுத்த இலை நொறுங்கணும் தோல் மாதிரி. நான் காட்டுறேன். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கட்டும். இந்த தைல இலை, நுணா இலை சீக்கிரம் இதாயிரும். நொச்சி இலை மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். எடுத்து ஒரு கிண்ணத்தில் தனியாக வச்சு கூட செக் பண்ணுங்க. அப்படியே எடுத்து கையில் இது பண்ணிடுறாங்க, சூடு வச்சிடும். ஏன்னா ஆயில் இருக்கிறதுனால. நான் பாருங்க, கொஞ்சம் நொறுங்கணும். கொஞ்சம் நல்லா வருது. நான் கொஞ்சம் நொறுங்கணும். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். சத்தம் கேட்குதா கலக்கலன்னு? அது இந்த தைல இலைல அது சீக்கிரம் காஞ்சிரும். இந்த நுணா இலை நொச்சி இலை மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும். பபுள்ஸ் நல்லா அடங்கிடுச்சு.
நொறுங்குதா? இது மாதிரி நொறுங்கணும், தூள் மாதிரி ஆகணும். நொச்சி நல்லா நொறுங்குது பாருங்க. நொச்சி இலை எல்லா இலையுமே நல்லா இதாகிடுச்சு. இப்போ இரும்பு கடாய் அப்படின்றதுனால இது சூடு இருக்கும் கொஞ்ச நேரம். பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த சூட்லேயே இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிடும். ஏன்னா நல்ல பபிள்ஸ் மொத்தமாக அடங்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா கருக ஆரம்பிச்சிடும். சத்தம் கேட்குதா? நல்லா நல்லா காஞ்சிருச்சு, இலையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 1/2 கிலோ எண்ணெய்க்கு 1 கைப்பிடி நொச்சி இலை, 1 கைப்பிடி நுண்ணா இலை, 1 கைப்பிடி தைல இலை போட்டிருக்கான். இதில் பச்சை கற்பூரம், அதாவது கிராம் கணக்குக்கு ஒரு 1.5 கிராம் 2 கிராம் தான் இருக்கும். கொஞ்சம் கூடிச்சுனாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்றும் பண்ணாது. நொச்சி இலையெல்லாம் உடம்பு கை கால் வலியே நல்லா கேட்கும். இந்த குச்சியெல்லாம் எடுத்து வச்சு வீணாக்கிறாங்க. இலையை உருவிட்டு வீணாக்கிறாதீங்க. அந்த குச்சியை நல்லா கல்லை வச்சு தட்டி விட்டு வெந்நில போட்டு கொதிக்க வச்சு உடம்புக்கு ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நான் வேர்வை பிடிக்க சொன்னாங்க பார்த்தீங்களா, நொச்சி நுண்ணா இலை போட்டு நல்லா கொதிக்க வச்சு மஞ்சள் ஓமம் போட்டு கொதிக்க வச்சு வேர்வை பிடிங்கன்னு சொல்லியிருக்கேன். மண்டை நீர் எல்லாத்தையும் எடுத்துடாது சுத்தமாக. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை உடம்புக்கு நல்லா தேய்ச்சி குளிச்சிருங்க. உடம்புல மெதுவாக உங்கள் உடம்பு தாங்குற அளவுக்கு சூடு கொதிக்க ஊற்றிடாதீங்க. பச்சை தண்ணியை கலந்து உடம்பு தாங்குற சூடுக்கு அதை நீங்கள் உடம்புக்கு ஊற்றிக்கோங்க. கை கால் வலியெல்லாம் நல்லா கேட்கும் நொச்சி நுண்ணா இந்த தைல இலைக்கு. இப்போ இதில் குட்டி குட்டி பீஸாக எடுத்து வச்சுருக்கான், நல்லா பார்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம், நம்ம இந்த கற்பூரம் கிடையாது, கோயிலில் விற்கிற குண்டு குண்டா கற்பூரம் இருக்குல்ல, அது பூவம் கற்பூரம்னு சொல்லுவோம். அது கிடையாது. பச்சை கற்பூரம்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்க. சின்ன டப்பாவும் கிடைக்கும், லூஸ்லையும் கிராம் கணக்கில் நமக்கு வெயிட் போட்டு கொடுப்பாங்க. இது மாதிரி நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்குங்க. கிராம் கணக்குக்கு 1.5 கிராம் தான் இது. 3 பீஸ் அளவு பார்த்துக்கோங்க. 1/2 கிலோ எண்ணெய்க்கு இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கிடலாம். நல்லா நுணுக்கி பவுடர் பண்ணி பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இதில் போட்டுருங்க, நல்லா கலக்கி விட்டுடலாம். வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. தலை வலிச்சா கூட நீங்கள் நெத்தியில் இதை ஒரு சொட்டு எடுத்து ஒரு ட்ராப் மட்டும் எடுத்து தலையில் தேய்ச்சிக்கிட்டேன்னு வைங்களேன், தலைவலி நல்லா கேட்கும். குழந்தைங்களுக்கு சும்மா ஒவ்வொரு ட்ராப்பு தான் போடணும். ஒரு ட்ராப்பை தொட்டு சூடாக இருக்க கை வச்சிடாதீங்க, வெதுவெதுப்பான சூடு. ஒரு ட்ராப் எடுத்து இது பண்ணி மூக்கில் தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு ட்ராப் எடுத்து உச்சந்தலையில் தேய்க்கணும். 2 காது கடியிலையும் ஒரு ட்ராப் எடுத்து 2 விரலில் வச்சு 2 விரல் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. காது கடியில், தொண்டையில் அதே மாதிரி, நெஞ்சில் ஒரு 1/4 ஸ்பூன் ஒரு கணக்குக்கு ஒரு 5 ட்ராப் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை நெஞ்சில், வெள்ளா எலும்பில், பின் முதுகில் குழந்தைங்களுக்கு. பெரியவங்களுக்கு கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கலாம், நமக்கு தேவையான அளவு. ஒன்றும் பண்ணாது. நல்ல தலைவலி, நெஞ்சு சளி எல்லாம் நல்லா கேட்கும். இதை இப்படியேவும் ஒரு நாள், இன்னைக்கு நான் மத்தியானம் காய்ச்சி வச்சுருக்கேன், ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இதிலே ஊறட்டும். நாளைக்கு நல்ல வலையில் வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கை படக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு ஈரக்கையில் படக்கூடாது, ஈரக்கரண்டியும் இதில் படக்கூடாது. ஜாக்கிரதையாக பழங்கணும். ஒரு 6 மாதம் ஆனாலும் இந்த எண்ணெய் கெட்டு போகாது. நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் தட்டு போட்டு மூடாதீங்க. ஏன்னா தட்டில் வேர்வை படியும், அந்த வேர்வை எண்ணெயில் பட்டுச்சுன்னா எண்ணெய் கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா தட்டு போட்டு மூடி வைங்க. நாளைக்கு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி தேய்ச்சிக்கோங்க. சளிக்கு அற்புதமான ஒரு ஆயில் இது. சாம்பிராணி தைலம் தலையில் தேய்க்க சொல்லியிருக்கேன், அதுவும் ரொம்ப அற்புதமான ஆயில். இதுவும் நல்ல அற்புதமான ஆயில். ஆயில் மட்டும் இல்லை, தீய சக்திகளை விரட்டுறதுக்கு உண்டான மூலிகையும் கூட சாம்பிராணியும் போடலாம். சாம்பிராணியை போடுறது எல்லா இடங்கள்லையும் போடுங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.